வணக்கம் மக்களே. இது வந்து மன்னமனூர் ஆட்டுப்பண்ணை கோட் ஃபார்ம் பாருங்கள். இங்கே நிறைய ஷூட்டிங்லாம் நடந்திருக்கு. இதான் அந்த ஆடு. இதுலேருந்து தான் அவங்க அந்த முடியெல்லாம் எடுத்து இந்த சொட்டரு உள்ளன் இதெல்லாம் எடுக்கக்கூடிய ஒரு ஆடு. அது ஒரு ஆட்டுப்பண்ணை. நிறையா ஷூட்டிங்லாம் நடந்திருக்கு. இங்கே நிறையா படம் எடுத்திருக்காங்க. இதெல்லாம் வந்தீங்கன்னா நீங்கள் வந்து பாருங்கள். இது வந்து கோட் ஃபார்ம் ஆட்டுப்பண்ணை. இது ஒரு கோட் ஃபார்ம். அதை சுற்றி இருக்கிற பிளேஸ் இது பாருங்கள், சூப்பராக இருக்குது. அது எல்லாமே ஃபாரஸ்ட்டு. இந்த அங்கனக்குள்ளே பாருங்கள், ஒரு குரூப் ஆஃப் ஆடு மேயுது. ஆமாம், இதுவும் நல்ல ஒரு பிளேஸுங்க. அந்த பூண்டி பார்த்தோம்ல, அது மாதிரி இதுவும் நல்ல பிளேஸ். கோட் ஃபார்ம், ரேபிட் ஃபார்ம் இருக்கிற ஏரியா. ஆமாம், நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் இது. அங்கே தூரத்தில் தெரியுது வந்து அங்கே லேக்கு, அந்த தெரியுது பாருங்கள், அது லேக்கு. உங்களுக்கு எல்லா டூரிஸ்ட் ஃபுல்லாக உட்காந்துருக்காங்க. இங்கேயும் நிறையா அனிமல்ஸ்லாம் வரும், ஃபாரஸ்ட் அனிமல்ஸ் எல்லாம் ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கெலாம் சூப்பரான ஏரியா. சும்மா எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா ஒரு சுவிட்சர்லேண்ட் மாதிரி, நல்லா ஃபாரின் மாதிரி இருக்கும் இந்த ஏரியாலாம். அங்கே அந்த அந்த டென்ட்டில் வந்து போர்ட்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க, வரைகிறாங்க. அப்படி இமேஜ் நீங்கள் உட்காந்துருந்தீங்கன்னா உங்களை மாதிரி அப்படி போர்ட்ரேட் பண்ணுவாங்க, வரைஞ்சி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அந்த லேக்கிலலாம் வந்து நிறையா ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. ஆதவன் அது இதுன்னு சொல்லி விஜய் படம் அது இதுன்னு நிறையா எடுத்திருக்காங்க. இது வந்து ஒரு ரேபிட் ஃபார்ம். ஆமாங்க, முதல்ல பார்த்து ஆட்டு பண்ண. இது ஒரு ரேபிட் ஃபார்ம். நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ரேபிட் வச்சுருக்காங்க. இந்த ரேபிட் பாருங்கள் பாருங்கள். ஹலோ, ஹவ் ஆர் யூ? இது வந்து பாருங்கள், பிளாக் கலர் ரேபிட், கருப்பு கலர். What is that rabbit, Arush? நம்பர் போட்டிருக்கேன். கத்துது ஆடு மாதிரி, அதோட குட்டி. ஆமாம், நல்லா எத்தனை மணிக்கு வர இப்போ நம்ம பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம். இதான் ரேபிட் ஷெட். இல்லை, பியூட்டிஃபுல்லான ஸ்பாட்டுங்க அது. நல்லா பார்க்குறதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். இப்போ
இப்போ பாருங்கள், ஒரு போர்டுக்கு எடுத்துகிட்டு உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். அந்த போர்டில் வந்து என்னென்ன படம் எடுத்திருக்காங்கன்னு அந்த போர்டில் போட்டிருக்காங்க பாருங்கள். இங்கு எடுத்த படங்கள். பார்த்தாலே பசி தீரும், நடிகன், மாந்தோப்பு, குட்டி, ஆதவன், இருவர், பேரன்பு, ரொமான்ஸ், சுசீன்ஸ், பென்குயின், அவ்வளோ படம் எடுத்திருக்காங்க. இது வந்து இங்கே ஹார்ஸ் ரைடிங்கே இருக்குது. அங்கே பாருங்கள். No, please. You see your hands out, she's asking. எவ்வளோங்கம்மா அது?